நம்ம சேனல்லே பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஒரு பொருளை இஎம்ஐயில் வாங்குறதுக்கும் ஆஃப்லைனில் ஷோரூம் போயிட்டு ஒரு பொருளை இஎம்ஐயில் வாங்குறதுக்கும் எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது, எவ்வளோ காசை நம்ம சேவ் பண்ணலான்றதை பற்றி பார்த்துருந்தோம் ஒரு வீடியோவில். அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளும் வந்து ஆஃப்லைனில் ஒரு ஷோரூமில் ஒரு ஒரு பொருளை வாங்கி மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்துக்கு உள்ளானோம். அதை பற்றி உங்கள்கிட்ட நான் சொல்ல போகிறேன். ஷோரூமில் போய்ட்டு ஒரு பொருளை பார்க்குறேன், ஏசி தான் பார்த்தோம். அந்த ஏசியில் ஷோரூமில் வைஃபை இருக்குது, வீட்டில் வந்து இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் அந்த ஏசியில் வைஃபை இல்லை. இதான் எனக்கு நடந்த ப்ராப்ளம். இதை பற்றி நம்ம பார்க்கலாம். பிப்ரவரி ஃபஸ்ட் வீக்கில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு பெரிய ஷோரூமு, எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த ஷோரூமோட கிளைகள் இருக்குது. டீலை ஸ்டார்ட் பண்ணுற அந்த ஷோரூமில் பார்த்தீங்கன்னா கால் பண்ணி, சார் இந்த மாதிரி ஏசி ஆஃபர் இருக்குது, வந்து எடுத்துக்கிறீங்களான்னு கேட்டாங்க. நம்மளும் பார்த்தீங்கன்னா ஏசி அடுத்து ஃபுல்லாக வெயில் வரப்போகுது, அதனால் ஏசி வாங்கணுன்னா சரின்ட்டு போய் பார்க்கலான்ட்டு போய் போனோம். அந்த ஷோரூம்லேயே பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நிறையா மொபைலு, கட்டில், இந்த மாதிரி நிறையா பொருள்லாம் வீட்டில் வாங்கியிருந்தோம். அடுப்பு எல்லாமே வாங்கியிருந்தோம். அது மறுபடியும் அந்த ஷோரூமில் போய்ட்டு நம்ம நிறைய பொருள் வாங்குற கடை தானேன்னு சொல்லிட்டு நம்ம போய் ஏசி பார்த்தோம். அவங்க ஏசி வாங்க போகிறோன்றதுக்கு முன்னாடி நான் பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட், அமேசான்லாம் பார்த்து எந்த ஏசி அதிகமாக சேல் ஆகிட்டு இருக்குன்றதை பார்த்து அதில் ரிவ்யூ நல்லா இருக்குன்னு பார்த்து வச்சுட்டு தான் போனேன். எல்ஜியில் அதிகமாக சேல் ஆகிட்டு இருந்துச்சு, நிறைய நாள் ரிவ்யூவும் பார்த்தீங்கன்னா எல்ஜியில் அதிகமாக இருந்துச்சு மற்ற ஏசியோட ஆன்லைனில் பார்க்கும்போது. சரி எல்ஜி எடுக்கலான்னு சொல்லிட்டு ஷோரூம் போனேன். ஆனால் அங்கே ஏசி சேல் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு குறிக்கோளோட இருந்தாங்க. அவர் பார்த்தீங்கன்னா ஏசி சேல் பண்ணுறவர் ஹையர் ஏசி தான் வாங்கணுன்ற மாதிரி அவர் ஃபுல்லாகவே அந்த மைண்ட் செட்டில் இருந்தார் போல். நான் வந்து எல்ஜியை பற்றி விசாரித்தாலும் அவர் ஹையரில் இருக்கிற நல்ல விஷயங்களை பற்றியே சொல்லிட்டு இருந்தார். எல்ஜியில் பார்த்தீங்கன்னா பொருளோட வாரண்டி பார்த்தீங்கன்னா 1 இயர் தான் இருக்குது, இதில் வந்து 5 வருஷம் வாரண்டி இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அது எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த கம்ப்ரஸர் வாரண்டி எல்லா ரெண்டுத்துக்குமே சேம் தான். எல்ஜி ஹையர் எல்லாத்துக்குமே சேமாக தான் இருக்குது. மற்ற பார்ட்ஸு எல்லாமே 1 இயர் வாரண்டி, இதில் 5 வருஷம் வாரண்டி ஹையரில் அப்படி சொல்லியிருந்தாரு. இந்த பிசிபி போர்ட்லாம் பார்த்தீங்கன்னா வீணாயிடுச்சுன்னா 5,000, 10,000, 15,000 செலவாகும் சார். ஹையரில் வந்து அந்த பிசிபி போர்டு எல்லாமே சேர்த்து 5 வருஷத்துக்கு வாரண்டி இருக்குது. எல்ஜியில் வந்து 1 இயர் தான் வாரண்டி இருக்குது. சப்போஸ் வீணாக போயிடுச்சுன்னா நம்ம வந்து பெருசாக செலவு வைக்கிற மாதிரி இருக்கும் அப்படி சொல்லியிருந்தாரு. நான் அப்பயும் பார்த்தீங்கன்னா எல்ஜி பற்றியே கேட்டுருந்தேன். அவர் என்ன சொன்னார், சார் இப்போ ஹையரில் பார்த்தீங்கன்னா நியூ மாடல் இந்த வருஷத்துக்கு ஏற்ற மாதிரி, புது காலத்துக்கு ஏற்ற மாதிரி வைஃபை, அலெக்ஸா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. நம்ம வைஃபை ஆன் பண்ணிவிட்டு மொபைலில் கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம எங்கேருந்து வேணால் ஏசி ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம், டெம்பரேச்சர் செட் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் இருக்குது, நீங்கள் இது எடுக்கிறதே பெட்ரு அப்படி சொல்லியிருந்தாரு. சரின்னு அப்புறம் இவ்வளோ சொல்கிறாருன்னு சொல்லிட்டு அவங்க ஷோரூம்லேயே அவங்க நினைக்கிற மாதிரி நம்மளை கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க. அடுத்து அந்த பொருளுடைய இஎம்ஐ இப்போ கேட்டோம், 000 இருக்குன்னு சொன்னாங்க. ஏசியோடைய மொத்த விலை வந்து 46,800 சொன்னாங்க. முன்பணம் அடுத்து அந்த நம்ம கட்ட போகிற மந்த்லி இஎம்ஐ எல்லாமே வந்து சேமாக தான் இருந்துச்சு. அந்த 46,800 தான் வந்துச்சு. அது எக்ஸ்ட்ரா ₹1 கூட வரல. இது வரைக்கும் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. நம்ம நினச்ச மாதிரி ஆன்லைனில் பொருள் வாங்குறதுக்கும் ஆஃப்லைனில் ஷோரூமில் போய்ட்டு பொருள் வாங்குறதுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டை வந்து நம்ம அதில் நல்லாவே தெரிஞ்சுது. எக்ஸ்ட்ரா பணம்லாம் கட்டுற மாதிரி தெரியல. ஆனால் வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம 13ஆம் தேதி போயிருந்தோம். 14ஆம் தேதி பிப்ரவரி 14 வந்து ஏசியை வந்து டெலிவரி பண்ணாங்க. 15ஆம் தேதி இன்ஸ்டால் பண்ணுன்னு சொன்னாங்க, ஆனால் வரல. 16ஆம் தேதி இன்ஸ்டால் பண்ண வந்தாங்க. நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா 2nd ஃப்ளோரு. அதில் ரொம்ப கஷ்டப்பட்டு ஏசி இன்ஸ்டால் பண்ணிட்டாங்க. இன்ஸ்டாலேஷன் ஃபீஸ் வந்து ஃப்ரீன்னு தான் சொன்னாங்க. ஆனால் அதில் வந்து நம்ம 2nd ஃப்ளோரில் இருக்கிறதுனால ஸ்டாண்டு வைக்கணும்னு சொல்லிட்டு ஸ்டாண்டு அது இன்ஸ்டால் பண்ணுறதுக்கான காசெல்லாம் சேர்த்து மொத்தமாக 1,200 வாங்கினாங்க. ஏசி இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஏசி ஆன் பண்ணி எல்லா ஆப்ஷனும் சொன்னாங்க. சொல்லிவிட்டு அப்புறம் இன்ஸ்டால் பண்ணவரும் போயிட்டார். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ புது ஏசி இல்லையா, நம்ம வைஃபை ஆன் பண்ணி இது எப்படி நம்ம கனெக்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு யூடியூப்பு, நம்ம ஹையருடைய அவங்களோட வெப்சைட்லாம் போயிட்டு அவங்களுக்கு தனியாக ஒரு ஆப் இருக்குது, அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணி நம்ம கனெக்ட் பண்ண சொல்லியிருந்தாங்க. நம்மளும் அதெல்லாம் ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஏசியை கனெக்ட் பண்ணலான்னு பார்த்தா ஏசி கனெக்ட் ஆகலை. நம்ம ஷோரூமில் நம்மள்ட்ட சொன்னது வைஃபை ஏசி, ஆனால் இங்கே வந்தது பார்த்தீங்கன்னா நார்மல் ஏசி தான் வந்துச்சு. அப்பயே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு டிசப்பாயின்மெண்ட்டாக ஆகி போச்சு. ஏன்னா ஒரு ஏசி வந்து கிட்டத்தட்ட 10 வருஷம் 5 வருஷம் வச்சுருக்க போகிறோம். நம்மள்ட்ட இது மாதிரி இதில் வைஃபை இருக்குது, ஃப்யூச்சர் இப்போ நடக்கிற இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஏசின்னு சொல்லிட்டு நம்மள்ட்ட அந்த வைஃபை ஏசியை விற்றாங்க. ஆனால் நம்ம வீட்டுக்கு வந்தது பார்த்தீங்கன்னா நார்மல் ஏசி தான் வந்துச்சு. ஏன்னா ரொம்ப கஷ்டமாக போச்சு. உடனே நாங்கள் ஷோரூமுக்கு கால் பண்ணி இந்த விஷயத்த சொன்னோம். அவங்க என்ன சொன்னாங்க, உங்களுக்கு யார் ஏசி சேல் பண்ணாங்களோ அவங்கள பேசுகிறேன் சார், அவங்கள பேசி நாங்கள் என்னென்ன விசாரிக்கிறோம்னு சொல்லியிருந்தாங்க. இதுதான் ஷோரூமில் ஃபஸ்ட்டு கால் பண்ணதுக்கு இப்படி சொன்னாங்க. சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க சைட்லேருந்து எந்த ஒரு காலுமே கிடையாது. ஆனால் ரிவ்யூ மட்டும் கேட்குறாங்க ஃபோன் பண்ணி. ஏசி எப்படி சார் நல்லா இன்ஸ்டால் பண்ணிட்டாங்களா, நல்லா ஏசி நல்லா உங்களுக்கு நல்லா சேல் பண்ணாங்களான்ட்டு மட்டும் ரிவ்யூ மட்டும் கேட்டுருந்தாங்க. நாங்கள் அப்பயும் இந்த மாதிரி இஷ்யூ இருக்குன்னு சொல்லியிருந்தோம்.
அடுத்து நாங்கள் இதேமாரி 1 வீக் ஆயிடுச்சுங்க. 1 வீக்காக நாங்கள் வந்து ஷோரூமில் கால் பண்ணி இந்த மாதிரி கேட்டுட்டு இருந்தோம். ஒரு கட்டத்தில் ஷோரூமில் பார்த்தீங்கன்னா வேண்டாயிரப்பா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் பேசின்னு இருக்குன்னு சொல்கிறோம், நீங்கள் என்ன சும்மா கால் பண்ணி கேட்டுகிட்டே இருக்கீங்க அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சரின்ட்டு என்ன தான் நடக்குதுன்ட்டு அப்புறம் ஃபஸ்ட் நாளே நான் நேரில் போய் கேட்டுட்டேன். அப்புறம் கடைசியாக ஒரு நாள் நேரில் போனேன். அங்கே போனால் நம்மள ஏசி சேல் பண்ணார் இல்லைங்களா, அவர் பேரில் வந்து இந்த ஏசி பில்லை வந்து அவர் பேரில் போடணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த 46,800 இந்த ஏசி பில்லை வந்து அவர் பேரில் போடணும், அப்படிலாம் நம்மளுக்கு மாற்றி கொடுக்கணுன்ற மாரி அவங்க சொன்னாங்க. ஆனால் அவங்க ஷோரூமில் அவங்க என்ன சொல்கிறாங்க, ஏசி வந்து வெளியில் போயிட்டா மாற்ற முடியாது. ஏசி வாஷிங் மிஷின்லாம் வெளியில் போயிட்டு ரன் ஆகிட்டாலோ இல்லை வெளியில் போயிட்டு மிஷின்லாம் ரன் ஆகிடுச்சுன்னா திரும்ப வந்து ஷோரூம் எடுத்துக்க மாட்டாங்க, அந்த ஏசி திரும்ப மாற்றி தர மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் கன்சியூமர் கோர்ட்லாம் போகலாமான்ற மாதிரி கூட நான் நினச்சின்னு இருந்தேன். ஆனால் வந்து நான் என்ன சொல்கிறேன், ஏசி வந்து வைஃபை இருக்குன்னு சொல்லிட்டீங்க, நான் வந்து வைஃபைக்கான ஏசியை தான் நான் கட்டிருக்கேன், அந்த பணத்தை தான் கட்டியிருக்கேன். 46,800 நான் தான் கட்ட போகிறேன், நான் தான் கட்டியிருக்கேன். எனக்கு கொடுத்தது நார்மல் ஏசி தான். நார்மல் ஏசிக்கான காசு எடுத்துக்கிட்டு மீதி காசு ரிட்டர்ன் பண்ணுங்க நான் ஒரு ஆப்ஷன் கேட்டேன் அவங்கள்ட்ட. அது மாதிரிலாம் பண்ண முடியாது சார், இது வந்து எல்லா பில்லும் அடிச்சாச்சு, ஜிஎஸ்டி எல்லாம் போட்டாச்சு, இதெல்லாம் எதுவுமே மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மாற்ற முடியாது, அப்படி இல்லைன்னா ஏதாவது கிஃப்ட் மாதிரி பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. இல்லை சார் எனக்கு காசாக கொடுத்துருங்க, நான் அடுத்து ஏதாவது இப்போ எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அடுத்து நான் வந்து இஎம்ஐலாம் கட்டணும் அப்படின்னு கேட்டிருந்தேன். இல்லை அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க, கிஃப்ட்டாக ஏதாவது கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இல்லைனா எனக்கு கூப்பன் மாதிரியே ஏதாவது கொடுங்க சார், நான் அடுத்து ஏதாவது பொருள் வாங்கும்போது கூட அதில் நான் கழிச்சிக்கிறேன் அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவங்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, கிஃப்டாக தான் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அந்த ஏசியோடைய முன்னாடி சொன்ன மாதிரியே அந்த மொத்த பணத்தையும் பார்த்தீங்கன்னா என்கிட்ட வித்தாரில்ல, அவர் தலையில் கட்டுற மாதிரி பண்ணியிருந்தாங்க. அவருக்கும் இதனால் நிறைய ப்ராப்ளம் வந்துச்சு. நானும் பார்த்தீங்கன்னா சரி என்னால் அவருக்கு ஒரு ப்ராப்ளம் வரக்கூடாது, ஏன்னா அவர் கடையில் வேலை செய்கிறவர், அந்த ஒரு பெரிய நிறுவனம் பார்த்தீங்கன்னா அவர் ஏதோ பெரிய தப்பு பண்ணிட்டாருன்ற பேரில் அவர் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால சரி அவருக்கு அந்த பிரச்சனையும் வேணான்னு சொல்லிட்டு சரி நான் அந்த ஏசியை எடுத்துக்கிறேன், எனக்கு வந்து அந்த கிஃப்டாக எதை கொடுக்குறீங்களோ அதை கொடுங்கங்கிறதுக்கு ஒரே ஒரு பெட்ஷீட்டு 1,200 மதிப்பில் ஒரு பெட்ஷீட் தரேன் சார் சொன்னாங்க. இல்லை சார் அதெல்லாம் எனக்கு பத்தாது, எனக்கு 2,000 மதிப்பில் பொருள் கொடுங்கிறதுக்கு அது கூட வந்து ஒரு சின்னதாக ஒரு 500 மதிப்பில் ஒரு அயன் பாக்ஸும் சேர்த்து 2 பொருளாக கொடுத்துருந்தாங்க. சரி அதையும் நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம். அதனால் என்ன சொல்ல வரோம்னா, நம்ம ஒரு பொருளை நம்ம வந்து வீட்டில் ஆன்லைன்லேயும் சரி ஆஃப்லைன்லேயும் சரி ஒரு பொருளை நம்ம வாங்குகிறோம், அதில் இந்த விஷயம்லாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க, இருந்துட்டு அது இல்லாமல் இருக்கிறது நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. ஏன்னா இப்போ எனக்கு வைஃபை இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க, வைஃபை இல்லை. எனக்கு என்னன்னா எனக்கு வந்து வைஃபைலாம் இப்போ எனக்கு தேவையே கிடையாது. ஆனால் நான் வைஃபைக்கான ஏசிக்கான காசை தான் நான் கொடுத்துருக்கேன். எனக்கு அந்த காசை எடுத்துகிட்டு இப்போ நார்மல் ஏசி அனுப்பியிருக்கீங்கன்னா நார்மல் ஏசிக்கான காசை கொடுக்கணும்ல, அவங்க அதிகமாக ரிட்டர்ன் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. சரி நம்மளால் வந்து அங்கே வேலை செய்கிற ஒரு ஸ்டாஃப் பாதிக்கக்கூடாதுன்றதுனால நானும் சரி கன்வீனியன் ஆகி வந்துட்டேன். அந்த ஏசி அவங்க கொடுத்த மாதிரியே அந்த எதோ கிஃப்ட் மாரி கொடுத்துருந்தாங்க, அதை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். ஒரு பெட்ஷீட்டும் ஒரு அயன் பாக்ஸும் கொடுத்துருந்தாங்க, அதை வாங்கிட்டு வந்துட்டேன். நம்மளும் இது மாதிரி ஏதாவது ஒரு பொருள் நீங்கள் வாங்குறீங்கன்னா அந்த பொருளை நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடி அதில் எல்லாமே நம்ம சொன்னது எல்லாமே அதில் இருக்கா, அப்படி இல்லைன்னா அந்த மாடல் தான் நம்மளுக்கு அனுப்பியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியலனாலும் நம்ம இன்ஸ்டால் பண்ண வராங்க இல்லையா, அவங்கள்ட்ட கேட்டால் அவங்க சொல்லுவாங்க. அவங்கள்ட்ட அதை கேட்டுட்டு இன்ஸ்டால் பண்ணுங்கள். நம்ம சப்போஸ் இன்ஸ்டால் பண்ணிட்டாங்கன்னா இந்த மாதிரி ஷோரூம் சைட்லேருந்து மாற்றி தர மாட்டாங்க, அது ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குது. இந்த விஷயத்தை பற்றி அங்கே ஒர்க் பண்ணுற ஒரு மேனேஜரே அவர்கிட்ட நாங்கள் கேட்டோம். அவர் என்ன சொன்னார்னா, கண்டிப்பாக இது வந்து ஷோரூம் சைடில் ஏற்பட்ட தப்பு தான், இதை கண்டிப்பாக மாற்றி தரணும், மாற்றி தந்தே ஆகணுன்ற மாதிரி தான் இப்போ சொன்னாங்க. ஆனால் நம்ம ஷோரூமில் வந்து சரி யாருக்கும் எந்த ப்ராப்ளமாக இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக நம்ம வந்து சரின்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டோம். நீங்களும் இந்த மாதிரி பொருள் வாங்குறதுக்கு முன்னாடி இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடி அதில் எல்லாமே இருக்கான்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இன்ஸ்டால் பண்ணுங்கள். அதனால் நம்மளுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும்.